हरे कृष्णा माता जी, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் பிரபு. தேங்க்யூ. விஷ் யூ தி சேம். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய राधा माधव कुंज बिहारी ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி जय राधा माधव कुंज कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी नंदन ब्रजन रंजन यशोदनन्दन प्रजजन रञ्जन यशोदनंदन ब्रजन रंजन यशोदनन्दन प्रजजन रञ्जन नदीरावनचारी यमुनतीरावनचारी नदीरावनचारी यमुनतीरावनचारी जय नाद माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राध माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण
कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे राम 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 हरे राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे राम हरे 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 ओम नमो भगवते वासुदेवाय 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 ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय वासुदेवाय नारायणं नमस्कृत्यां नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं देवी सरस्वती सरस्वती व्यासं ततो जयां उदीरयेत् ततो जयमुदीरये अष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु यं भागवत सेवया नित्यं भागवत भगवत सेवयाम् सेव्यां भगवत्य उत्तमश्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैष्टिके from Bhagavatam 4th canto 28th chapter 24th sloka. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपाकुमाराय गोविन्दाय नमो नमः। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपाकुमाराय गोविन्दाय नमो नमः। हरे कृष्णा। पुरीं विहायोग भगद पुरीं विहायोऽहमहद वरुत्तो भुजङ्गमः वरुतो भुजङ्गमः यदा तं येवानुपूरी यदा तं येवानुपूरी कीर्णा प्रकृतिं कदा वीणा प्रकृतिं तदा पुरीं विहायोग यो भगद पुरीं विहायोऽहमहद वरुत्तो भुजङ्गमः वरुतो भुजङ्गमः यदा तं येवानुपूरी यदा तं येवानुपूरी कीर्णा प्राकृतिं कदा विशीर्णा प्रकृतिं तदा
पुरीं विहायो भगद पुरीं विहायो योपगत वरुत्तो भुजङ्गमः यदा तं येवानुपूरी यदा तं येवानुपूरी ईशीर्णा प्रकृतिं कदा विशीर्णा कदा जयंती माताजी वासिंग हरे कृष्ण माताजी। पुरीं विहायो भगदा उबारुद्धो भुजङ्गमः यदा तं येवानुभूरि विशीर्णा प्रकृतिं कदा புரீம் நகரம் விசாய நீங்கியவுடன் உபகதா வெளியேறி உபருத்த கைது செய்யப்பட்ட புஜங்கம பாம்பு யதா எப்பொழுது தம் அவரது ஏவ உறுதியாக அணு பிறகு பூரி நகரம் விசிர்ணா நொறுங்கியது பிரகிருதி விஷயம் கதா உள்ளாகியது. மொழிபெயர்ப்பு: ஏற்கனவே யமன வீரர்களால் கைது செய்யப்பட்ட நகருக்கு வெளியே இருந்த பாம்பும் பிறரோடு சேர்ந்து தன் எஜமானனை தொடர்ந்து சென்றது. இவர்கள் அனைவரும் நகரிலிருந்து வெளியேறியவுடன் அந்த நகரம் உடனே துண்டு துண்டாக உடைந்து பொடியாகி போனது. பொருளுரை: உயிர் கைது செய்யப்பட்டவுடன் அவரது துணைவர்கள் அனைவரும் உயிர்காற்று, புலன்கள், புலனுக்கான பொருள்கள், உடலென்னும் மொத்த விஷயத்திலிருந்து பிரிந்து சென்றனர். உயிரும் அவனது துணைவர்களும் உடலை விட்டு நீங்கியவுடன் உடல் செயலிழந்து அடிப்படை பொருள்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் வானம் எனும் பஞ்சபூதங்களாக மாறியது. ஒரு நகரம் பகைவர்களால் தாக்கப்படும் பொழுது அங்கு வசித்தோர் அந்த நகரத்தை காலி செய்துவிட்டு ஓடிவிடுகின்றனர். அப்போது அப்பகைவர்கள் அந்த நகரத்தை இடித்து தரைமட்டமாக்குகின்றனர். உடலை பற்றி நாம் கூறும் பொழுது மண்ணிலே பிறந்தது மீண்டும் மண்ணுக்கே செல்கிறது என்கிறோம். ஒரு நகரம் பகைவர்களால் தாக்கப்பட்டு குண்டுமழை பொழியப்பட்டதென்றால் குடிமக்கள் அதை விட்டு நீங்கிச் செல்ல நகரம் அழிவுக்கு உள்ளாகிறது. குடிமக்களின் நலனை போனது நகரத்தின் நிலையை முன்னேற்றுவதில் ஈடுபட்டிருப்பவன் முட்டாள்களே ஆவான். அதே போல ஆன்மீக அறிவு ஒளி ஏற்றப்படாத உயிர் உடலில் இருக்கும் ஆத்மாவே முதன்மை கூறாக விளங்குகிறது என்பதை அறியாது புறவுடலின் மீது கவனம் செலுத்துகிறது. ஆன்மீக அறிவில் ஒருவன் முன்னேறும் பொழுது ஆத்மா நித்திய இடப்பெயர்ச்சியிலிருந்து காக்கப்படுகிறது. பாகவதம் உடல் மீது பற்றுடையவர்கள் பசுக்களோடும் கழுதைகளோடும் ஒப்பிடுகிறது. சாயேவ கோ கரக, பசு ஒன்றும் அறியாதது ஒரு சாதுவான விலங்காகும். கழுதை ஏராளமான பொதி சுமக்க கூடியதாகும். உடல் கருத்துடையவர்கள் கழுதையை போல கடுமையாக உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் தங்களுக்கு நன்மையானது எது என்பதை அறியாதிருக்கின்றனர். ஆகையினால் இது இவ்வாறு கூறப்படுகிறது: யஸ்யாத்மா புத்தி குணா பேத்ரி தாதுகே ஸ்வதி கலாத்ராதிஷு பௌம இஞ்சதீக யத்தீர்த்த புத்திக சலியே ந கர்கிசிஞ்ச் ஜனேஸ்வ அபிக்ஞேஷு சாயேவ கோ கரக. ஆத்மாவுடன் சேர்ந்து மூன்று பொருள்களினால் ஆனது. உடனே தான் எனும் கருதும் மனிதன் இந்த உடலிலிருந்து பிறப்பவர்களை உறவினர்களாக கருதுகிறான். தான் பிறந்த இடம் வணங்கத்தக்கது என்று நினைக்கிறான். புனித ஸ்தலங்களுக்கு உன்னத அறிவுடையோரை சந்திக்க வேண்டும் என்று செல்வதற்கு பதிலாக நீராட செல்கிறான். இக்குணமுடைய மனிதன் கழுதையாகவும் பசுவாகவும் கருதப்படுகிறான். பாகவதம் 10.84.13. கிருஷ்ண உணர்வில்லாத மனித சமுதாயம் தாழ்ந்த மிருக சமுதாயம் ஆகும். சில நேரங்களில் இந்த சமுதாயம் இறந்த உடலை ஆராய்ந்த மூளை, இதயம் போன்றவை முக்கியமானவை என்று கருதலாம். ஆனால் ஆத்மா இல்லாத உடலில் எந்த உறுப்பும் முக்கியமானதன்று. இருப்பினும் நாகரீக சமுதாயத்தில் விஞ்ஞானிகள் இறந்த மனிதன் மூளை அல்லது இதயத்தின் மதிப்பினை ஆராய்ந்து காண முயற்சித்து கொண்டிருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விக்ருஷ்யமானஹ பிரசவம்
விக்ருஷ்யமான பிரசவம் यवेनेन पलीयसा யவேனேன பலீயசா नाविन्दत्तमसाविष्टः நாவிந்த தமசா सगायं सुहृदं पुरः சகாயம் சுக்ருதம் புரக विकृष्यमाणः प्रसवम् விக்ருஷ்யமான यवनेन पलीयसा யவனேன பலியசா नाविन्दत्तमसाविष्टः நாவிந்த தமசாவிஷ்டக सगायं सुहृदं पुरः சகாயம் சுஹ்ருதம் புரக विकृष्यमाणः प्रसवम् விக்ருஷ்யமான பிரசவம் यवनेन पलीयसा யவனேன பலியசா नाविन्दत्तमसाविष्टः நாவிந்த தமசா விஷ்டக सहायं सुहृदं पुरः சகாயம் சுஹ்ருதம் புரக पद्मा माताजी वासिंग हे कृष्ण माताजी विकृष्यमान प्रसवं यवनेन बलीयसा नाविन्दत्तमसा विष्टसहायं सुहृतं पुरः விக்ருஷ்யமான இழுத்துச் செல்லப்படுதல் பிரசவம் பலவந்தமாக எவனேன எவனால் பலீயசா சக்தி மிக்கவன் அவிந்த நினைவு கூற முடியவில்லை தமசா அறியாமை இருளினால் ஆவிஷ்ட மூடப்பட்டு சகாயம் அவர் நண்பர் சுஹுர்தம் எப்பொழுதும் நலன் விரும்புபவர் புரக ஆரம்பத்திலிருந்து. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. ஆற்றல் மிக்க யவனனால் மன்னர் புரஞ்சனன் பலவந்தமாக இழுத்து செல்லப்பட்ட பொழுதும் கூட அவரது ஒட்டுமொத்த அறியாமையினால் அவரது நண்பரும் நலன் விரும்பியான பரமாத்மாவை பற்றி அவரால் அப்போதும் நினைக்க முடியவில்லை. பொருளுரை. பகவத்கீதையில் 5.29 பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹுருதும் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ருச்சதி. 3 விஷயங்களை ஒரு மனிதன் அறிந்திருந்தான் என்றால் அவன் முழு கிருஷ்ண உணர்வு பெற்று மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய முடியும். அனைத்து நன்மைகளையும் அனுபவிப்பவர் மிகச்சிறந்த கடவுளாகிய கிருஷ்ணர் ஆவார். அவரே எல்லாவற்றிற்கும் தலைவர். அவரே உயிர்கள் அனைவருக்கும் பரம நண்பனாக விளங்குகிறார் என்பவையே அம்மூன்று செய்திகளாம். இதனை அறியாது ஒருவன் உடற்கருத்தின் கீழ் செயல்படுவான் என்றால் ஜட இயற்கையினால் அளிக்கப்படும் துன்பங்களினால் அவன் எப்பொழுதும் துன்புறுத்தப்படுவான். உண்மையில் பரமபுருஷ பகவான் நம் அனைவரின் அருகிலும் வீற்றிருக்கின்றார். ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்யேஷே அர்ஜுன திஷ்டதி. பகவத்கீதை 18.61. உயிர் பொருளும் பரமாத்மாவும் ஒரே மரத்தில் அருகருகேதான் இருக்கின்றனர். ஆனால் இயற்கையின் விதிகளினால் துன்புறுத்தப்படுவதால் மூட உயிர் தனது பாதுகாப்பிற்காக அருகில் இருக்கும் முழுமுதற் கடவுளை திரும்பி பாராமல் இருக்கிறான். அவன் இயற்கையின் கடுமையான விதிகளிலிருந்து தன்னைத்தானே காத்துக்கொள்ள இயலும் என்று நினைக்கிறான். ஆனால் ஒரு காலம் இது இயலாது. உயிர் முழுமுதற் கடவுளை நோக்கி தனது பார்வையை திருப்பி அவரிடம் சரணடைய வேண்டும். அதன் பிறகே அவன் யவனன் அல்லது யமராஜனின் கடும் தாக்குதலிலிருந்து காப்பாற்றப்படுவான். இச்லோகத்தில் உள்ள சகாயம் நண்பன் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் கடவுள் உயிரின் அருகில் நிலையாக இருக்கின்றார். பரமபுருஷ பகவானும் கூட இங்கே சுஹுருத்தம்
எப்போதும் நான் நலன் விரும்புவர் என்று குறிப்பிடப்படுகிறார். ஒரு தாயையும் தந்தையையும் போல் பரமபுருஷ பகவான் எப்போதும் நான் விரும்புபவராகவே இருக்கின்றார். மகன் எத்தனை தவறுகள் செய்த போதிலும் அவன் அன்னையும் தந்தையும் அவன் நலனையே விரும்புவர். அதுபோல் நாம் எத்தனை தவறுகள் செய்த போதிலும் முழுமுதற் கடவுளுக்கு எதிரான விருப்பமுடையவர்களாக இருந்த போதிலும் நாம் அவரை சரண் புகுந்தால் மட்டும் போதும். பகவான் ஜட இயற்கையினால் நமக்கு அளிக்கப்படும் அனைத்து துன்பங்களில் இருந்தும் உடனே நம்மை விடுவித்து அருள்வார். இது பகவத்கீதையிலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மாம் ஏவையே பிரபத்யம் தே மாயாம் ஏதாம் தரந்திதே. தீவினை வயத்தால் புலனுகர்ச்சியின் மீது நமக்கு இருக்கும் தொடர்பினாலும் பற்றுதலினாலும் நாம் நமது சிறந்த நண்பராக இருக்கும் முழுமுதற் கடவுளை நினைக்காதிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணம். ஜானகிராமன் பிரபுஜி அடுத்து வாசிங்கோ. ஹரே தம் யஜ்ஞ பசவோ அனேன தம் யஜ்ஞ பசவோ அனேன தமயஜ்ஞப்தாதே அதாயலுனா சம்ஜப்தாயே அதயாலுனா குடாரைச்சித்துஹ கிருத்தாக தோ அமீவம் அஸ்யதத் ஸ்மரந்தோ அமீவம் அஸ்யதத் தம் யஜ்ஞ பசவோ அனேன தம் யஜ்ஞ பசவோ அனேன சம்ஞப்தாயே அதயாலுனா சிதுஹ கிருத்தாக மரந்தோ அமீவம் அஸ்யதத் தம் யஜ்ஞ பசவோ அனேன சம்ஞப்தா ஏ அதயாலுனா சிதுஹ கிருத்தாக தோ ஈவம் அஷ்யதத் எஸ் பிரபு வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. 26. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நீங்க வாசிங்க. ஜானகிராமன் பிரபு இல்ல மாதாஜி. ஓகே, புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தம் யஜ்ஞ பசவோ அனேன சம்ஜப்தாயே தயாலுனா குடாரைசித்சிது கிருத்தா ஸ்மரந்தோமேவம் அஸ்யதத். தம் அவரை யக்ஞ பசவ வேள்வியில் இடப்பட்ட விலங்குகள் அனேன அவரால் சம்ஜப்தா கொல்லப்பட்ட எவை அனைத்தும் அதையாளுனா அன்பு என்பதே சிறிதுமற்ற குடாரை கோடாரிகளினால் சித்சிது துண்டு துண்டாக கிழிப்பது கிருத்தா மிகுந்த ஆத்திரத்துடன் ஸ்மரந்த நினைத்து அமீபம் பாவ செயல் அஸ்ய அவரது தத் அந்த. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. அன்பு என்பது சிறிதுமில்லாத மன்னர் புரந்தனன்
பல்வேறு வேள்விகளில் ஏராளமான விலங்குகளை கொன்று இருக்கிறார். இப்போது இச்சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டே அவ்விலங்குகள் தமது கூர்மையான கொம்புகளினால் அவரை குத்தி கிழிக்கத் தொடங்கின. இச்செயல் அவரை கோடாரிகளினால் துண்டு துண்டாக வெட்டுவது போல் இருந்தது. பொருளுரை: சமயத்தின் பேரிலோ அல்லது உணவிற்காகவோ விலங்குகளை கொல்வதில் மிக்க ஆர்வமுடையவர்களாக இருப்பவர்கள் அவர்களது மரணத்திற்கு பிறகு இது போன்ற தண்டனைக்கு காத்திருத்தல் வேண்டும். மாம்சம் என்னும் சொல் நாம் கொல்லும் விலங்குகளுக்கு நம்மை கொல்வதற்கான சந்தர்ப்பம் அளிக்கப்படும் என்று குறிப்பிடுகிறது. உண்மையில் உயிர்கள் கொல்லப்படுவது இல்லை. விலங்குகளின் கொம்புகளினால் குத்தி கிழிக்கப்படும் வேதனை மரணத்திற்கு பிறகே அனுபவிக்கப்படும். இவ்வுண்மை அறியாத மூடர்கள் சிறிதும் தயக்கமின்றி வாயில்லா விலங்குகளை கொல்வதில் ஈடுபட்டு இருக்கின்றனர். மனித சமுதாயம் ஏராளமான இறைச்சி கொட்டில்களை சமயத்தின் பேராலும் உணவிற்காகவும் திறந்து வைத்திருக்கின்றது. சிறிதளவு சமய நம்பிக்கை உடையவர்கள் கோவில்கள், மசூதிகள் மற்றும் கிறிஸ்தவ கோயில்களில் விலங்குகளை பலியிடுகின்றனர். ஆனால் வீழ்த்தப்பட்டவர்கள் பல்வேறு இறைச்சி கொட்டில்களை பராமரிக்கின்றனர். மனித சமுதாயத்தில் உயிருக்கு பதில் உயிர் என்ற சட்டம் இருப்பது போல் இறைவனின் சட்டத்திலும் ஓர் உயிர் மற்றொரு உயிரின் உரிமையில் தலையிடக்கூடாது என்றே இருக்கிறது. ஒவ்வொரு உயிரும் சுதந்திரமாக வாழ்வதற்கான சுதந்திரம் இறைவன் பெயரால் அளிக்கப்பட வேண்டும். மேலும் சமயத்திற்காகவோ அல்லது உணவிற்காகவோ விலங்குகள் கொல்லப்படுவது முழுமுதற் கடவுளால் எப்போதும் கண்டிக்கப்படுகிறது. பகவத்கீதையில் 16.19 பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார்: தானகம் த்விஷத் கிருடான் சம்சாரேஷு தராதமான் சிபாமி அஜஸ்ரம் அசுபான் ஆசுரிஸ்வ ஏவ யோனிஷு. காழ்ப்புணர்ச்சியும் சூழ்ச்சியும் மிகுந்த மனிதர்கள் அனைவரின் கடைப்பட்ட இவர்கள் என்னால் பௌதீக வாழ்க்கை கடலில் பல்வேறு அசுர பிறப்புகளில் தூக்கி எறியப்படுகின்றனர். விலங்குகளை கொள்வோர் த்விஷத பிற உயிர்களின் மீதும் முழுமுதற் கடவுளின் மீதும் காழ்ப்புணர்ச்சி உடையவர்களாக இருப்பதினால் இருளில் தூக்கி எறியப்பட்டு வாழ்க்கையில் குறிக்கோள் மற்றும் அர்த்தத்தினை புரிந்து கொள்ள முடியாது இருக்கின்றனர். இது பின்வரும் ஸ்லோகங்களில் மேலும் விளக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதோட போறோம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே गोपेशा गोपिका कांता राधकांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. पुरीं विहायो भगद उपरुत्तो भुजङ्गमः यदा तं येवानुपुरी विशीर्णा प्रकृतिं कदा. ஏற்கனவே யவன வீரர்களால் கைது செய்யப்பட்டு நகருக்கு வெளியே இருந்த பாம்பும் பிறரோடு சேர்ந்து தன் எஜமானனை தொடர்ந்து சென்றது. அப்படின்னா
அந்த சூக்ஷ்ம உடல் தான் பாம்பு இல்லையா? அதாவது சூக்ஷ்ம உடல் வந்து என்னது, இந்த அதாவது மனசு, புத்தி, அகங்காரம் இல்லையா? ஆனா இந்த பாம்பு என்பது எதன அடிப்படையில இருக்கு? சுவாசத்தின் இல்லையா? ஒண்ணு உயிர் மூச்சுன்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் வந்து தொடர்ந்து செல்கின்றது என்ற அர்த்தம். இந்த சுவாசம் கூட செல்கின்றது என்ற அர்த்தம். பிறரோடு சேர்ந்து தன் எஜமானன் யார் இந்த இடத்துல? அந்த உயிர் வாழி. உயிர் வாழினுடைய உயிர் மூச்சு தான் இந்த பாம்பு இல்லையா? அந்த 5 வாயுக்கள். ஓகே, அதோட அந்த லேயர் என்னது? சூக்ஷ்ம உடலும் வந்து அதாவது அந்த உயிர் வாழியை வந்து கவர் பண்ணி அது செல்கின்றது. இவர்கள் அனைவரும் நகரிலிருந்து வெளியேறியவுடன் அந்த நகரம் வந்து உடனே துண்டு துண்டாக உடைத்து பொடி பொடியாகி போனது. அப்படின்னா இந்த உடல் இல்லையா? இந்த ஸ்தூல உடல் எதுவுமே கிடையாது. உள்ளுக்குள்ள இருக்கிற ஆர்கன்ஸ் மொத்தமே வந்து செயலிழந்து போய்விடுகிறது. சோ அது எப்படின்னா, ஒரு வீட்டை நம்ம இடிக்க போனோம்னா அந்த வீடு வந்து எந்த நிலையிலுமே உபயோகப்படுத்த முடியாது இல்லையா? அந்த நிலையை வந்து இந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல உடலுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே வந்து அழிவுறுகிறது என்று அர்த்தம். உயிர் கைது செய்யப்பட்டவுடன் அவரது துணைவர்கள் அனைவரும் யாரு? இந்த உயிர் காற்று தான் அந்த பாம்பு. ஓகே, புலன்களுக்கான பொருட்கள் உடல் என்னும் மொத்த விஷயத்திலிருந்து இல்லையா? இந்த புலன்கள், அடுத்து புலன்கள், அதாவது இந்த புலன்களுடைய பொருட்கள் எது? புலன் என்ன பண்ணும்? செயல்படும் இல்லையா? இப்ப கண்ணு வந்து பார்த்தல் என்பது புலனுக்கான பொருள் இல்லையா? கேட்டல் என்பது புலனுக்கான பொருள் இல்லையா? உண்பது என்பது புலனுக்கான பொருள் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த நுகர்தல் என்பது புலனுக்கான பொருள் இல்லையா? தொடுதல் என்பது புலனுக்கான பொருள். இது எல்லாமே வந்து இந்த விஷயத்துல இருந்து பிரிந்து செல்கின்றது. உயிரும் அவனது துணைவர்களும் உடலை விட்டு நீங்கியவுடன் உடல் செயலிழந்து அடிப்படை பொருள்களான, அதாவது பஞ்சமகாபூதங்களால் தானே இந்த உடல், நீர், நிலம், நெருப்பு, காற்று, வானம் இல்லையா என்னும் பஞ்சபூதங்களாக மாறியது. அப்படின்னா நிலத்திற்கே போய் அது சேர்ந்து விடும். ஒரு நகரம் பகைவர்களால் தாக்கப்படும் பொழுது அங்க வசிக்கக்கூடியவங்க எல்லாருமே வேறு ஒரு இடத்தை வந்து இடம்பெயர்ந்து சென்று விடுவார்கள் இல்லையா? அப்புறம் அந்த நகரம் வந்து அழிக்கப்பட்டு விடும். வரவங்க என்ன பண்ணுவாங்க? துவம்சம் தான் பண்ணுவாங்க இல்லையா? என்ன இருக்குன்றத சூறையாடுவாங்க இல்லையா? சோ அங்க எதுவுமே இல்லாத பட்சத்தில் எல்லாத்தையுமே வந்து அழித்து விட்டு போவார்கள். அது மாதிரிதான் இந்த உடலுமே. இந்த ஜீவன், அந்த உயிர் காற்று வந்து இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து இந்த உடல் வந்து தேவையற்ற ஒன்றாகி விடுகிறது. அது ஜடமாக மாறி விடுகிறது. எந்த செயலுமே செய்யாதது இல்லையா? செயலற்ற தன்மையை வந்து இந்த நகரம் வந்து அந்த நிலைக்கு தள்ளப்படும். ஒரு நகரம் பகைவர்களால் தாக்கப்படும் பொழுது அங்கு வசித்தோர் அந்த நகரத்தை காலி செய்து விட்டு ஓடி விடுகின்றனர். அப்பொழுது அப்பகைவர்கள் அந்த நகரத்தை இடித்து தரைமட்டமாக்கி விடுகிறார்கள். இது நிகழக்கூடிய ஒன்றுதான். உடலை பற்றி நாம் கூறும் பொழுது நாம் நிறைய விஷயங்களை இந்த விஷயம், மண்ணிலேயே பிறந்து மண்ணிலேயே செல்கிறது இல்லையா? நாம் இந்த பூமியிலேயே பிறந்தோம், மீண்டும் அந்த பூமிக்குத்தான் செல்கின்றோம் என்பது ஒரு பாமரனும் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனால் எவ்வாறு செல்கின்றோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நாம இந்த தத்துவங்கள்ல இருந்து, வேத சாஸ்திரங்கள்ல இருந்து நாம் தெரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். ஒரு நகரம் பகைவர்களால் தாக்கப்பட்டு குண்டுமழை பொழியப்பட்டதென்றால் குடிமக்கள் அதை விட்டு நீங்கி செல்ல நகரம் அழிவுக்குள்ளாகிறது. குடிமக்களின் நலனை பேணாத, அதாவது இதுக்குள்ள இருக்கக்கூடிய இதை வந்து நலனை பேணாத நகரத்தின் நிலையை முன்னேற்றுவதில் ஈடுபட்டிருப்பவன், இதை இன்னும் சரி பண்ணணும்னு நினைச்சுட்டு இருக்கவன் வந்து முட்டாள்கள் இல்லையா? அங்க வசிக்கக்கூடியவங்களை பத்தி யோசிக்காம இல்லையா, வெறுமனே அந்த கட்டிடத்தை மட்டுமே நம்ம பார்த்து காக்கிறதுல வந்து எந்த பிரயோஜனமே கிடையாது. ஸோ அதாவது வீடு பற்றி எறும் பொழுது அதுக்கு வந்து ஒரு காவல் காக்கிறதுக்காக ஜனங்க நின்றுட்டு இருந்தாங்கன்னா அது போன்ற ஒன்றுதான் இது இல்லையா? சோ நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸையே வந்து நம்மளால பாதுகாக்க முடியாதப்போ வெளிப்புறமாக நாம் இதை வந்து அலங்கரிக்கணும்னு நினைக்கிறது வந்து வேஸ்ட் இல்லையா? ஸோ அதை வந்து அதனுடைய நலனை முன்னேற்றுவதில் ஈடுபட்டிருப்பவன் முட்டாளே ஆவான். அது போல ஆன்மீக அறிவு எந்த ஓமையாக இது வந்து சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு உயிர் வந்து ஆன்மீக ஞானம் இல்லாத நிலையில செயல்படும் பொழுது அது என்ன, ஆன்ம தத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் வெறுமனே இந்த அதாவது பாத்தீங்கன்னா வெளிப்புற உடல் ரீதியான தோற்றத்தை மையமாக வைத்து அவன் செயல்படுவான் என்றால் அவன் அப்படிப்பட்டவன் முட்டாளாகின்றான். சோ வெறுமனே ஸ்தூலத்தை மட்டும் எண்ணி சூக்ஷ்மம் அதுக்குள்ள இருக்கு, அதுக்கு அடுத்து வந்து ஆன்மா அதுக்குள்ள இருக்குன்ற அந்த உண்மையை உணராத ஒரு நபர்
முட்டாளாகின்றான். அது எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு அந்த ஓமை? அதாவது அந்த ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய நகரவாசிகளை பற்றி, அவர்களுடைய நலன்களை பற்றி ஆலோசிக்காமல் வெறுமனே நகரத்தை மட்டும் காப்பாற்ற வேண்டும், அதாவது பிசிக்கல் ஸ்ட்ரக்சரை மட்டும் காப்பாற்றணும்னு நினைக்கிறோம் பாருங்க, அந்த ஓமைக்கு ஒப்பிடப்பட்டது. ஓகே, ஸோ உள்ளுக்குள்ள இருக்கிறத நம்ம யோசிக்காம வெளிப்புறமா இருக்கிறத மட்டும் நாம கவனித்தால் அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுபோல ஆன்மீக அறிவு ஒளி ஏற்படாத உயிர் உடலில் இருக்கும் ஆத்மாவே முதன்மை கூறாக விளங்குகிறது என்பதை அறியாது புற உடலின் மீது கவனம் செலுத்துகிறது. இல்லையா? இது நம்ம செலுத்துறோம், இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. இல்லையா? எந்த நகை போட்டா நம்ம அழகா இருப்போம் இல்லையா? எப்படிப்பட்ட ஹேர் ஸ்டைல் பண்ணா அழகா இருப்போம் இல்லையா? எந்த சாரி கட்டினா ரொம்ப அழகா இருப்போம் நம்ம இல்லையா? எப்படி மாடல் டிசைனா நம்ம பண்ணலாம், இந்த பிளவுஸ் அப்படி தைக்கலாம், பண்றோமா இல்லையா? கண்டிப்பா பண்றோம். அதுக்காக நம்ம அழகே பண்ணிக்க கூடாதா அப்படின்னு கிடையாது. என்ன தேவையோ பேஸ் லெவல் நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையா? அதாவது அகத்தின் இருக்கக்கூடிய அழகை நாம கண்டிப்பா நோக்கணும். உள்ள இருக்கக்கூடிய அந்த அழகை நாம மேன்மைப்படுத்தினால் அது வெளிப்புறத்திலுமே அந்த அழகு கண்டிப்பா வரும். அப்ப நீங்க சிம்பிளான ஒரு உடை உடுத்தினால் கூட அழகாகத்தான் இருப்பாங்க இல்லையா? சோ இந்த புற அழகை பற்றி நாம அதற்கான முயற்சிகள்ல நாம் ஈடுபட்டு சமயத்தை காலத்தை நாம வீணாக்குவதை விட அகத்தில் இருக்கக்கூடிய அழகை நாம அதற்கு நாம் என்ன செய்யணும்ன்ற அந்த முயற்சியை நாம கண்டிப்பா செய்யணும். ஏனென்றால் நாம் எல்லாருமே காலத்திற்கு உட்பட்டவர்கள் தான். சில காலம் இந்த இடத்துல இருப்போம், மறைவோம், மீண்டும் தோன்றுவோம், மறைவோம் இல்லையா? சோ அடுத்த உடலை ஏற்கக்கூடிய நாம எப்படிப்பட்ட உடலை ஏற்றால் நாம அதாவது நித்தியமான பகவான திருவடிகளை சேருவோம், அந்த ஒரு செயலில் நாம் ஈடுபட வேண்டும். ஏதோ நானும் பிறந்தேன், நானும் வளர்ந்தேன், எதையோ வாழ்ந்தேன், சம்பாதிச்சேன், குடும்பத்தை காப்பாற்றினேன், போய்கொண்டு இருக்கின்றேன் என்ற முறையில் வாழ்ந்தால் அந்த சக்கரம் பிறப்பு இறப்பு சக்கரம் என்ன ஆகும்? நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு அடுத்த முறை நாம இதே மனித பிறவி எடுப்போமா என்ற அந்த ஒரு இது கூட உத்தரவாதம் கிடையாது. அதனால இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவுடைய தன்மையை நாம நினைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? எப்படி நாம வாழ்க்கையில டிட்டாச்மெண்டா வாழ்றது? ரொம்ப அழகான ஒரு கேள்வி நேத்து ஒரு பக்தருடைய மகள் கேட்டாங்க என்கிட்ட. ஓகே, டிட்டாச்மெண்டா வாழணும்ன்ற குறிக்கோளை நாம எடுத்துட்டு போக வேண்டாம். நாம எதை செய்தால் அந்த அதாவது பற்றற்ற நிலைக்கு நாம முன்னேறவோம் அப்படிங்கிறத அதை அட்ரஸ் பண்ணாலே போறோம் நம்ம இல்லையா? பக்தி துண்டு இறைவன் மீது அன்பை பொழி இல்லையா? இறைவன் மீது நம்ம அன்பை பொழியும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எல்லா ஜீவன்களையுமே நாம ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் என்பது வரும். எந்த ஜீவன்லையுமே நாம வேறுபாடு காண மாட்டோம். அத்தகைய பக்குவம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எதன் மீதும் நமக்கு பர்டிகுலரா இதுதான் வேணும்ன்ற அந்த தன்மை நமக்கு வரவே வராது. அதுதான் பற்றற்ற நிலை. சோ பற்றற்ற நிலை என்பது விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டது. அந்த நிலையை நாம ஏற்படுத்திக்கணும். ஓகே, சோ அதனால பற்றற்ற நிலை என்பது அதை நம்ம அடையணும்னு போகக்கூடாது. நாம எதை செய்தால் அந்த பற்றற்ற நிலை என்பது நம்ம கிட்ட தானாகவே சேரும்ன்றத அதை நாம அட்ரஸ் பண்ணணும். ஓகே, அதை அட்ரஸ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கலி நாம எந்த உயிரிலுமே நம்ம பேதம் பார்க்க கூடாது. ஓகே, இது சொல்றது சுலபம், ஆனா பயிற்சி செய்ய செய்ய இது கண்டிப்பாக நாம அடைய பெறுவோம். ஸோ வித்தவுட் பிராக்டிஸ் நமக்கு இந்த பற்றற்ற தன்மை வராது. ஏன்னா நாம் எல்லாருமே வேறுபாடு கண்டு வந்த அத்தகைய உயிர் வாழிகள் தான் இல்லையா? சிறு பிராயத்திலிருந்தே நம்ம வீட்டுல பெரியவங்க யாரை எப்படி வேறுபாடோட நடத்தினார்களோ அந்த ஒரு பாவத்தை நாமளுமே பெற்று வந்திருக்கின்றோம் இல்லையா? ஒரு சூழல் தான் ஒரு நபரை ஒரு மனிதனை ஒரு குறிப்பிட்ட ஒரு குணாதிசயத்திற்கு இட்டு செல்கின்றது இல்லையா? பிறப்பால நாம யாருமே அந்த டிஸ்கிரிமினேஷனோட பிறக்கல, ஒரு குணாதிசயத்தோட பிறந்தோம். ஆனா வாழும் காலத்தில் நாம எந்த சூழலில் இருக்கின்றோமோ அந்த சூழ்நிலைக்கு நாம அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடுவோம். ஸோ ஏன்னா மனிதன் மாற்றங்களுக்கெல்லாம் உட்பட்டவன் தான். மனிதன் ஏன் இந்த 3 குணங்களுக்குள்ளேயே தான் அவனுடைய செயல்படும் தன்மைகளை அமைத்து கொண்டிருக்கின்றான். எப்ப அந்த ஜீவன் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு செல்கிறதோ, அதாவது நம்ம 3 குணங்கள் என்பது 3 டைமென்ஷனா எடுத்துட்டோம்னா இல்லையா? சத்துவம் ஒரு டைமென்ஷன்,
அதுக்கப்புறம் ரஜோ அண்ட் தமஸ் வந்து ஒரு டைமென்ஷன், ஃபுல் தமஸ், ரஜோ ஒரு டைமென்ஷன், தமஸ் ஒரு டைமென்ஷன். இப்போ நம்ம 3 உலகங்களே எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு மேல இருக்கக்கூடிய, அதாவது இந்த பிசாசு உலகத்துக்கு மேல மோஸ்ட்லி இல்லையா, அந்த பிளானட்ஸ்க்கு மேல இருக்கிறது எல்லாமே சத்துவகுணம் தான். ஸோ அதுல வந்து பெர்மனன்ட் சத்துவகுணம். ஸோ நாம இந்த பூமண்டலத்துல பாத்தீங்கன்னாக்கா ரஜோ மற்றும் தமஸ் குணங்களோட தான் வாழ்றோம். நமக்கு கீழே இருக்க உலகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து தமசுக்கு சம்பந்தப்பட்டதாகவே மெஜாரிட்டியா இருக்கும் இல்லையா. அங்கே சிவபெருமானும் இருக்கிறார், பார்வதி தாயாரும் இருக்கிறார், வாமன தேவரும் இருக்கிறார் இல்லையா. ஸோ இதெல்லாம் அவங்க எல்லாருமே தே ஆர் ஆல் கண்ட்ரோலிங் தெம். ஓகே. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஜீவன்கள் எல்லாமே தாமசிக் இயல்புகள். அது போல இந்த 3 டைமென்ஷனுக்கு அப்பார், இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது தான் வந்து 4வது டைமென்ஷன் இல்லையா. அந்த பிரிவு தான் பகவான். ஆக்சுவலி 4th தூரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இப்போ ரீசெண்டா மாதாஜி எடுத்துட்டு இருக்காங்க கிளாஸ், 6th கேண்டோல 5th சாப்டர்ல நடந்துட்டு இருக்கு. பகவானை வந்து அவருடைய நாமெல்லாம் பாவனாக்கா அதாவது பிறப்பு, மீண்டும் பிறக்கக்கூடிய தன்மை இல்லையா. ஆனா அபாவ அப்படின்னாக்கா பிறப்பற்ற தன்மை. பகவான் வந்து அனாதி காலத்தில் இருந்து இருந்தவர், அவர் பிறப்பற்றவர், முதன்மையானவர், இப்படி எல்லாம் அவருடைய குணங்களை நாம சுதந்திரமானவர் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. 1st கேண்டோ 1st ஸ்லோகத்திலே இத்தனை கருத்துக்களை கொண்டு நாம படிச்சிருக்கோம். ஸோ அதனால்தான் அவருக்கு தூரியா, கிருஷ்ணா இஸ் கால்ட் அஸ் தூரியா அப்படின்னு ஏன் சொல்றோம்னாக்கா இஸ் இன் த 4th டைமென்ஷன். இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்ட நிலையில இருக்கக்கூடியவர் அவர். நாமும் அத்தகைய நிலையை வந்து அடையறதுக்கான முயற்சியை கண்டிப்பாக செய்யணும். எப்ப நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கின்றோமோ அப்பதான் நாம சமநோக்கோட காணக்கூடிய அந்த பக்குவம் என்பது வரும் இல்லையா. மனிதர்கள் நமக்கு வந்து சில பேர் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, சில பேர் வந்து அடுத்தவங்களோட இருந்து கம்பேரிஷனோட வாழ்வாங்க எப்பவுமே. அது பொறாமை குணம். இன்னொருத்தரை கம்பேர் பண்ணக்கூடிய அந்த செயல்கள் வந்து நாம் என்றைக்குமே செய்யக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பலனுமே வேறு, ஒரு போல கர்ம பலன் இருக்காது. சில காமன் கேரக்டரிஸ்டிக்ஸ் வேணா இருக்கலாம், ஆனா ஒவ்வொரு ஜீவனுமே வந்து அவனவனுக்கு இருக்கக்கூடிய கர்ம பலனோட தான் பிறந்திருக்கா இல்லையா. அவன் முந்தைய ஜென்மங்களில் அவன் ஆற்றிய கர்மங்கள் அடுத்தவர்களோட ஒத்ததாக கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இது நாம் எல்லாருமே ஏத்துக்கக்கூடிய உண்மைதான். அதனால்தான் நம்ம எல்லாருமே எப்படி பகவான் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு அதாவது யூனிக்கா படைச்சிருக்கார் இல்லையா. இப்ப என்ன மாதிரி என்னுடைய பிள்ளைகளும் கிடையாது இல்லையா. பார்ப்பதற்கு கூட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாக்குறதுக்கு அப்படியே இருக்கிற மாதிரி தோணும், ஆனா நீங்க கிட்ட வச்சு பார்த்தீங்கன்னாக்கா வேறுபாடு என்பது கண்டிப்பா தெரிஞ்சுக்கும். சடனா பார்த்தா 2 பேர் ஒரே மாதிரி தோணலாம், ஆனா அவர்களுக்கு இடையில அநேக வேறுபாடுகள் இருக்கும். அதாவது பிசிக்கல் ஸ்ட்ரக்சர்லயே வேறுபாடுகளை நம்மளால காண முடியும். அவர் அப்படிப்பட்ட ஆர்கிடெக்சரை வந்து யார் டிஃபைன் பண்ணியிருக்கிறது? அந்த பரமபுருஷ பகவான். அவரை மாதிரி ஒரு ஆர்கிடெக்ட் வந்து யாருமே கிடையாது. இந்த பிரபஞ்ச சிருஷ்டியே வந்து இப்படித்தான் படைக்கணும், இந்த ஜீவன்கள் இப்படித்தான் வரணும் அப்படிங்கிறது எல்லாமே அவர் டிசைன் பண்ணியிருக்கார். அதுக்கேத்த மாதிரிதான் நாம் எல்லாரும் கூட இந்த இடத்துல பிறவி எடுத்திருக்கோம். அதனால இந்த பிறவிக்கான இத்தனையுமே நான் என்ன எதுக்காக இந்த இடத்துல சொல்றேன்னா, ஆத்மாவை பற்றி நாம நினைக்கிறதே கிடையாது. ஒருவர் அந்த டைமென்ஷனுக்கு போனா மட்டும்தான், அந்த பாதையில போய் அவங்க தேடுதலை மேற்கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து எல்லாரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய அந்த பாவத்தை வந்து கொண்டு வர முடியும். வி ஷுட் பி ஆல்வேஸ் எல்லார்கிட்டையுமே அன்பு பாராட்டக்கூடிய அந்த பக்குவத்தை, அது ரொம்ப சுலபமானதே கிடையாது, மிக மிக கடினமான ஒன்று தான் இல்லையா. 5th சாப்டர் 18th சோகல வந்து பகவானே சொல்லியிருக்காரு இல்லையா. வித்யா வினய சம்பன்னே இல்லையா, பிராமணே கவிஹஸ்தினி. அதனால நம்ம எல்லாரையுமே, விலங்குல இருக்கிறதுமே ஒரு ஆத்மா தான் இல்லையா. ஸோ ஏன் இத்தனையுமே சொல்லப்படுகிறது என்றால், நம்ம கருணையே இன்றி விலங்குகளை வந்து நாம வதைக்கின்றோம். அதற்காகத்தான் இந்த வந்து வர்றது. நம்ம இனிமே இந்த ஆத்ம தத்துவத்தை பற்றி உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எல்லா ஜீவன்கள், ஒரு எறும்புல கூட இருக்கக்கூடிய ஆத்மாவும் வந்து பகவான் தான் அதை வாழ வச்சுட்டு இருக்கார் கூடவே இருந்து. அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கு ஏதாவது உரிமை இருக்கா இன்னொரு ஜீவனை வந்து நம்ம வந்து வதைக்கிறதுக்கு? நோ, வி டோன்ட் ஹவ் எனி அத்தாரிட்டி ஒன்லி. அதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆனா அதை நாம இப்ப இருக்கக்கூடிய உலகத்துல யாருக்குமே வந்து புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். as long as அவங்க இந்த கிருஷ்ண உணர்வு பாதை எடுத்துட்டு வந்தா மட்டும்தான் அவங்களால ஒரு 10% 5% புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா
இதையும் தாண்டி நிறைய உண்மைகள் உண்டு. நமக்கு அதாவது கருத்துக்கு எட்ட வரைக்கும் தான் நம்மளால ஏத்துக்க முடியும் இல்லையா? ஆன்மீக அறிவில் ஒருவன் முன்னேறும் பொழுது ஆத்மா நித்திய இடப்பெயர்ச்சியிலிருந்து காக்கப்படுகிறது இல்லையா? நித்திய ஆத்மா வந்து நித்திய இடப்பெயர்ச்சியிலிருந்து காக்கப்படுகிறது. நம்ம எந்த இதுக்கு போகிறோம்? நித்திய தன்மையான அந்த ஒரு பாகத்திற்கு செல்கின்றோம் அப்படின்னா நாம அதை அனலைஸ் பண்ணக்கூடிய விதமே வேறு. ஆத்ம நிலையை அனலைஸ் பண்ணும்பொழுது எது நித்தியமானது எது நித்தியமற்றது அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து நாம வேறுபாடு காண முடியும். சோ ஒருவர் இந்த பாதையை ஏற்று செல்லும் பொழுது, பக்தி தொண்டு புரியும் பொழுது பகவானுடைய ரட்சணை என்பது அவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறது. எல்லாருக்குமே பகவான் ரட்சணை பண்றார். ஆனா அந்த ரட்சணை வந்து கரெக்டான விதத்துல போய் சேரணும்னா நாம என்ன ஆசைப்படுகிறோமோ அதற்கேற்றவாறுதான். ஏன் இப்ப நாம மனசுல இது வேணும் அடையணும்ன்ற ஆசையை வந்து நியாயமற்ற ஒன்றை கூட நாம் ஆசைப்படும் பொழுது பகவான் அதை தடுக்குனா கூட நாம கேட்கறதே கிடையாது. அதனால சரி ஓகே லெட் யூ நீ வந்து இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணு இல்லையா? நீ வந்து இதை வந்து செயல்பட்டு அதனால் வரக்கூடிய விளைவுகளை நீ வந்து எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நீ அனுபவிச்சாதான், அதாவது எதையுமே அனுபவம் தான் நமக்கு வந்து படிப்பினை இல்லையா? ஸோ இருக்கிற வரைக்குமே வந்து சொல்லனே இருப்போம். நாம கூட பிள்ளைகளுக்கு சொல்லிகிட்டே இருப்போம், இதை பண்ணாத இது பண்ணா அப்படி வரும் அப்படி வரும். ஆனா அதையும் தாண்டி பிள்ளை அதே செயலை செய்யும் பொழுது அதுல போயிட்டு, அதாவது வேற நெருப்பை தொட்டால் சுடும் என்று நம்ம பிள்ளைக்கு சொன்னாலும் அது சுடுமா இல்லையான்னு போய் டச் பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பா சுட்ட பிறகு அந்த பபுளோட வந்து நிற்கும் பொழுதுதான் அந்த பிள்ளைக்கு தெரியும். ஓகே தட் டைம் ஒன்லி, அந்த சமயத்துலதான் பெரியவர்களுடைய வார்த்தையை நாம கேட்கணும்ன்ற அந்த உந்துதலே வந்து அந்த பிள்ளைகளுக்கு வரும் இல்லையா? ஸோ தீன்னா சுடும், அதை வந்து புரிஞ்சுக்கணும், சொன்னா கேட்டுக்கணும். அதை கேட்கக்கூடிய பக்குவம் இல்லாதவங்க அடிபட்டுதான் வந்து திருந்தணும்னா திருந்தித்தான் ஆகணும். அதுக்குமே பகவான் வந்து அப்ரூவர் கொடுக்கிறார். ஆக்சுவலி பாகவதம் உடல் மீது பற்றுடையவர்களை பசுக்களோடும் கழுதைகளோடும் ஒப்பிடுகிறது. சா ஏவக கோ கரக, கோன்னா பசு இல்லையா? கரக அப்படின்னா இந்த கழுதை. அதாவது நம்ம பாகவதம் என்ன சொல்றதுனாக்கா அதாவது இந்த உடல் ரீதியா இருக்கக்கூடிய, அதாவது உணர்ந்து இருக்கக்கூடிய அந்த பக்குவம் எல்லாமே உடல் தான், எல்லாமே பாடிலி பிளாட்ஃபார்ம் தான், எல்லாம் பௌதிக தளம் தான். பௌதிக தளத்துலதான் இருக்கும்ன்றே தெரியாம அனைத்தும் உடல் ரீதியானது அப்படிங்கிற ஒரு உணர்வோட செயல்படுறாங்க பாருங்க. அவங்கள வந்து பசுக்களோடையும் கழுதைகளோடும் ஒப்பிடப்படுறாங்க. பசு ஒன்றுமே அறியாது, அதுதான் அஜ்ஞானம் இல்லையா? நாம் எல்லாருமே, அதாவது பசுவையே நாம் அஜ்ஞானம் ஆக்கிடக்கூடாது. பசு வந்து அதாவது ஒரு சாதுவான ஒரு பிராணி இல்லையா? அந்த ஒரு பாவத்தை நாம எடுத்துக்கிறோம் இந்த இடத்துல. சாதுவான விலங்கு. கழுதை வந்து நிறைய, அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா யார்கிட்டயுமே சண்டை சச்சரவுக்கு எல்லாம் போகாது. ஆனா அது உழைச்சுட்டே இருக்கும். எதற்கு உழைக்கிறோம்னு தெரியாமலே உழைச்சுட்டு இருக்கோம். ஒருவருடைய வாழ்க்கை இந்த மாதிரியான நிலையில அமைந்து விட்டால், அதாவது குடும்ப பாரம் மட்டும்தான் நமக்கு தெரியும், வேற எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில நாம் வாழ்ந்தோம் என்றால் நாம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுத்துத்தான் ஆக வேண்டும். உடல் கருத்துடையவர்கள் கழுதையை போல கடுமையாக உழைக்கின்றனர். ஆனால் அவர்கள் தங்களுக்கு நன்மையானது எது என்பதை அறியாதிருக்கின்றனர். அந்த ஒரு பாகத்துக்கு அவங்க செல்வதே கிடையாது. கழுதை மேல ஒரு புல்கட்டு கட்டி வச்சிருக்கு பொதி, அதாவது அந்த கழுதையை வந்து மேய்க்கக்கூடிய உரிமையாளன் என்ன பண்ணுவான், ஒரு பெரிய அதாவது சுமையை வந்து அந்த கழுதை மேல வச்சிருப்பான். ஸோ அந்த புல்கட்டையுமே அதனுடைய தலை மேல வந்து தூரத்துல கட்டியிருப்பான் ஒரு கோல்ல வந்து. ஸோ அந்த கழுதை நினைக்கும் நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அந்த புல்லுக்கட்டை நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றலான்ட்டு. ஆனா அந்த கழுதை ஓரடி அது எடுத்து வச்சா அந்த புல்கட்டுமே வந்து ஓரடி முன்னாடி போகும். கடைசி வரைக்குமே அந்த புல்கட்டு வந்து அந்த கழுதைக்கு கிடைக்காது. அது போன்றதுதான் நம்முடைய வாழ்க்கையாகும். எது வரைக்கும் நாம பௌதிக தளத்துல செயல்படுறோமோ அது வரைக்கும் அவ்வாறே அமையப்பெறும். அதனால எஸ் யாத்மஹ புத்திஹி குணவேத்ரி தாதுகே ஸ்வதீஹ கலாத்ராதிஷு பௌமயிஜ்யதீஹி யத்தீர்த்த புத்திஹி சலிலே நாகர்ஹிஷிஜ் ஜனேஷ்வ அபிக்னேஷு சயேவ கோகர. இந்த லாஸ்ட் பதம் தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய அந்த பதம் தான் அது, சயேவ கோகர அப்படின்ட்டு. ஆத்மாவுடன் சேர்ந்து 3 பொருட்களினால் ஆன தனது உடலே தான் என்னும்
கருதும் மனிதன் இந்த உடலில் இருந்து பிறப்பவர்களை உறவினர்களாக கருதுகிறான். 100% இல்லையா? ஒரு தாய் சுமக்கின்றால், பிள்ளைகளை ஈண்டெடுக்கின்றால், கணவன் மனைவி இருவருமே தன்னுடைய பிள்ளைகள் என்று எண்ணுகிறார்கள். மேலும் அந்த பிள்ளைகளுக்கு திருமணமான பிறகு பேர பிள்ளைகள், சம்பந்தங்கள், இப்படி எல்லா உறவு முறைகளுமே என்ன ஆகுதுன்னா விரிவாயிட்டே போறது. ஆனா எப்படி நாம் ஐடென்டிஃபை பண்றோம்? அதாவது ரூபத்தை கொண்டுதான் ஐடென்டிஃபை பண்றோம். இந்த ஸ்தூல ரூபத்தை கொண்டு தான் பிறந்த இடம் வணங்கத்தக்கது என்று நினைக்கிறான். எஸ், இந்த பூமி வந்து வணங்கத்தக்கது, உண்மையிலே வணங்கத்தக்கதுதான், யாரும் இல்லைன்னு சொல்லல. புனித ஸ்தலங்களுக்கு உன்னத அறிவுடையோரை சந்திக்க வேண்டும் என்று செல்வதற்கு பதிலாக நீராட செல்கின்றான். ஐ திங்க் இது நான் நிறைய இடங்கள்ல படிக்கும் பொழுது விருந்தாவனத்துல நடந்த இன்சிடென்ட்டை பத்தி தான் நான் இந்த இடத்துல சொல்லணும். முதல் நாள் வந்து எல்லாருமே அந்த இடத்துல ரீச் ஆன பிறகு சாயங்காலம் எப்பவுமே ஓரியன்டேஷன் கிளாஸ்ன்னு வைப்பாங்க, யாத்திரை எல்லா யாத்திரைக்குமே. அப்போ அந்த லோக்கல்லா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதாவது இஸ்கான் டெம்பிள் பிரசிடென்ட்டோ இல்லை ஒரு சீனியர் டிவோட்டியோ வந்து இன்வைட் பண்ணி அவங்கள வந்து கீர்த்தனம் மற்றும் அவங்களோட சொற்பொழிவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி பிருந்தாவனத்திற்கு சென்ற பொழுது அங்கே ரிசீவ் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் கூட இருக்கல. ஓகே, அதனால வந்து வந்தவருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துடுச்சு. ஸோ எல்லாரும் வந்த பிறகு இனிமே நாளை காலையில தான் சொல்லிட்டு அவங்கவுங்க ஆஸ்வாசப்பத்துக்குனே இல்லையா சொன்ன அந்த செயல் அந்த வந்தவருக்கு வந்து அதாவது ஒரு சீனியர் ஒரு மகாராஜா தான். அதனால அவர் ரொம்ப கோவப்பட்டுட்டு அவரு கிளம்பி போயிட்டார். அப்புறமா சொற்பொழிவு ஒன்றும் ஆற்றவில்லை, அதன் பிறகு சென்று விட்டார். அதன் பிறகு நம்ம NND பிரபுஜி வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். அவரு கேட்ட அந்த லெக்சர்ஸ்ல இருந்து அப்புறம் குரு அதாவது பிரபுபாதரோட லெக்சர்ஸ் இருந்து நாம ஒரு இடத்துக்கு யாத்திரைக்கு செல்கின்றோம் என்றால் பகலெல்லாம் நாம யாத்திரையை வந்து யாத்திரை செய்து கொண்டிருந்தாலும் சந்தியா காலம் ஆன பிறகு வந்து சொற்பொழிவு என்பது உண்டு. அந்த சொற்பொழிவை வந்து நாம கண்டிப்பா கேட்கணும். மேலும் யாத்திரைக்கு செல்வது வெறுமனே புனித நீராடுவதற்கு கிடையாது. அங்க இருக்கக்கூடிய உத்தமம் அதாவது தூய்மையான ஆத்மாக்களை தரிசனம் பெறுவதும் அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவதும் தான். ஸோ அப்படிப்பட்ட தூய்மையான ஆத்மாக்களை நாம தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதுக்காக தான் தூய பக்தர்களை வந்து ஏற்பாடு பண்றது. அப்படிப்பட்டவர்களுடைய சொற்பொழிவு அவங்களுடைய ஆசீர்வாதங்களை நாம கண்டிப்பா எடுத்துக்கணும். நமக்கு பாஷை புரியாம போகலாம், அங்கே இருந்து அமர்ந்து அவர்களை நாம சிறப்பிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கருத்தை நான் இந்த இடத்துல சொல்றதுக்கான காரணம் இங்க பிரபுபாதருமே இந்த இடத்துல நமக்கு அதுதான் சொல்லியிருக்காரு இல்லையா? நாம பிறந்த இடம் வணங்கத்தக்க பரத கண்டம் வணங்கத்தக்கதுதான். இதுக்குள்ள அநேக புனித ஸ்தலங்களும் உண்டு, அந்த ஸ்தலங்களுமே வணங்கத்தக்கதுதான். அந்த புனித ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய புனித நீரை வந்து நாம நீராடினால் அதுவும் நமக்கு வணங்கத்தக்க செயல்தான். ஆனால் அதையும் தாண்டி பரமஹம்சர்களுடைய சொற்பொழிவை வந்து நாம கேட்கறது அதுவும் வந்து ஒரு கங்கா ஸ்நானத்திற்கு சமம். அதனால அவர்களை அப்படிப்பட்டவர்களை தேடி சென்று நாம சேவிச்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ அப்படி அதாவது ஒரு ஸ்தலத்தினுடைய மகிமை, ஒரு செயலினுடைய முக்கியத்துவம், அதனுடைய உண்மையான அதாவது உண்மையான நிலை என்ன, அதாவது நாம் ஒரு செயலை செய்வதால் அதனுடைய நோக்கம் நிலை கிடையாது, நோக்கம் ஒரு இன்டென்ஷன் என்ன அதன்றது நாம் தெரிஞ்சுக்கணும். அது அனைத்துமே இறைவனுக்கு சம்பந்தப்பட்டதானால் அது வந்து மேன்மையானது. ஆனா அதையே வந்து நம்ம பௌதீகத்துக்கு மட்டுமே எடுத்துட்டு போனோம்னா அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அத்தகைய குணம் உடைய மனிதன் வந்து கழுதையாகவும் பசுவாகவும் கருதப்படுகின்றான். இது 10th canto 84th chapter அதுக்கப்புறம் வந்து 13th ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண உணர்வு இல்லாத மனித சமுதாயம், அதாவது இறை உணர்வு அற்ற மனித சமுதாயம் தாழ்ந்த மிருக சமுதாயம் ஆகும். டைரக்டா அடிச்சுட்டார் நம்ம சில பிரபுபாதர் அவர்கள் இல்லையா? எஸ், எதுவுமே சிலதெல்லாம் பிளைனா ஓப்பனா சொல்லிடுறது தான் பெட்டர் இல்லையா? அதை நம்ம ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும். ஆனா உண்மை அதுதான். உண்மையை கொண்டுதான் ஆக வேண்டும். சில நேரங்களில் இந்த சமுதாயம் இறந்த உடலை ஆராய்ந்து மூளை, இதயம் போன்ற முக்கியமானவை என்று கருதலாம் இல்லையா? நம்ம எல்லாரும் கூட we are giving the organ donations எல்லாமே பண்றோம் இல்லையா? நம்ம மரணித்த பிறகு அவங்க எடுத்துக்கிட்டோன்ட்டு அது முக்கியம்தான் கருதலாம். ஆனால் ஆத்மா இல்லாத உடலில் எந்த உறுப்பு முக்கியமானது? இருப்பினும் நாகரீக சமுதாயத்தில் விஞ்ஞானிகள் இறந்த மனிதத்தின் மதிப்பினை ஆராய்ந்து காண முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே.
ஹரே ராமா ஹரே ராமா ராம அதே ராமா சத்தம் மாதாஜி கேட்கவே இல்லை. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராம ஹரே ஹரே. So, எல்லாரும் உங்களுடைய மைக்கை வந்து அதாவது மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது வேற கர்கரன் சவுண்டு வரும் சடனா. ஸோ நாம ஆராய்ச்சி என்ற பெயர்ல நாம் என்ன பண்றோம், இறந்து போன இதெல்லாமே நாம ஆராய்ச்சி பண்றோம். ஆனா அதை காட்டிலும் இந்த உயிரினுடைய ஆராய்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஜீவன் எப்படி தோன்றுகின்றான், எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், மரணத்திற்கு பிறகு அவன் என்ன கதியை அடைகின்றான், இதை பற்றியான ஆராய்ச்சியை வந்து நாம தேடணும். வெறும் ஸ்தூலத்தினுடைய ஆராய்ச்சி எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உபயோகப்படாது இல்லையா. ஒரு இறந்து போன மனிதன் ஆர்கன் டொனேஷன் கொடுத்திருந்தா அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, இத்தனை காலத்துக்கு முன்னாடி எடுத்து இன்னொருத்தருக்கு பொருத்தி அவங்கள வாழ வைப்பாங்க, அவ்வளவுதான் இல்லையா. அதை தவிர்த்து இந்த உடலை விட்டு இன்னொரு உடலை அந்த ஆர்கன் எடுத்துக்கிறது இல்லையா, அந்த உறுப்பு போய் அங்கு செயல்பட ஆரம்பிக்குது. அதை தவிர வேற எந்த மேன்மையான நிலையுமே அதை அடையிறது கிடையாது. ஆனா ஆத்மாவினுடைய தன்மையை நம்ம ஆராயும் பொழுது நம்முடைய என்ன ஓட்டங்களே வந்து மாற்றத்திற்கு உட்படுகிறது இல்லையா. பௌதீகமான நம்ம நோக்கத்தை வந்து ஆன்மீக தளத்துல நாம எடுத்துட்டு போயிடுவோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில வந்து படிப்படியா வந்து முன்னேற்ற பாதைக்கு போகுமே ஒழிய, சோ இங்கே ஆத்மாவனுடைய முக்கியத்துவத்தை காண வேண்டுமே ஒழிய உடல் ரீதியான முக்கியத்துவத்திற்கு நாம கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை நாம கண்டிப்பா விடணும். விக்ருஷ்யமானஹ பிரசவம் யவனேன பலீயசா நாவிந்ததத் தமசாவிஷ்டஹ சகாயம் சுஹ்ருதம் புரஹ. ஆற்றல் மிக்க யவனனால், இப்ப வந்து யார் யவனன், யார் இந்த இடத்துல யமதூதர்கள் ஆக்சுவலி. ஓகே, மன்னர் புரஞ்சனன் பலவந்தமாக இழுத்து செல்லப்பட்ட பொழுது அதாவது யமதூதர்கள் தான் அழைச்சிட்டு போவாங்க. சாமான்யமா பக்தர்களுக்கு தவிர வந்து மற்ற எல்லாருக்குமே யமதூதர்கள் தான். ஸோ அது வந்து நம்ம 6th கேண்டோல வந்து 4th சாப்டர்ல படிப்போம். அந்த அஜாமிலனை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக அந்த ஃபர்ஸ்ட் 4 சாப்டர்ஸ் வந்து அஜாமிலன் ஸ்டோரி தான். அழைச்சிட்டு போறதுக்காக, ஏன்னா அவன் நிறைய பாவ செயல்கள் செய்திருக்கான். தட் இஸ் ரைட் ஒன்லி. அவன் வந்து இஸ் குவாலிஃபைட் டு டேக் பை த, அதாவது யமதூதர்கள் அழைத்து செல்வதற்கு அவன் வந்து தகுதி பெற்றவன். விஷ்ணு தூதர்கள் அடைவதற்கு அவனுக்கு தகுதி கிடையாது. ஆனாலும் விஷ்ணு தூதர்கள் வந்து அவன் சிறு பிராயத்தில் செய்த அந்த சாதன பக்தியினுடைய நிலையினால அவனை அழைத்து செல்வதற்கு அவர்கள் வருகிறார்கள் இல்லையா. சோ ஏன்னா மேலும் அவன் மரணிக்கும் தருவாயில வந்து நாராயணா என்ற மந்திரத்தை வேற சொல்லிவிட்டான். அதனால்தான் அவங்க வந்தாங்க. அதன் பிறகு அவன் செய்த சுக்ருத்தினால அவனை வந்து அழைச்சிட்டு போகணும். ஆனா யமதூதர்கள் அங்கே இவன் அநேக பாவங்களை செய்திருக்கான், இவனை எப்படி நீ அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற வாதம். ஸோ அவங்களும் வந்து அதுக்கான பதில்கள் எல்லாமே கொடுப்பாங்க. இந்த பதிலை வந்து அவங்களால எப்படி புரிஞ்சுக்க முடியாம மேலும் வந்து அவர்கள் வந்து எங்கே செல்கிறார்கள், யம தர்மராஜன் இடத்துல செல்றாங்க. அவங்களுக்கு வந்து கோபமா வருது இல்லையா. நாம போய் அழைச்சிட்டு வர வேண்டாம், அப்படிப்பட்ட ஒரு அதாவது பாவமான செயல்கள் ஈடுபட்ட ஒருத்தனுக்கு வந்து எவ்வாறு வந்து விஷ்ணு தூதர்கள் வரலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின். ஆனா விஷ்ணு தூதர்கள் அங்க வந்த பிறகு அவர்களும் வந்து நீ வந்து இந்த ரியலைசேஷன் வருது. இந்த இருவருக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த சம்பாஷணை வந்து கேட்ட பிறகு தன்னுடைய தவறை வந்து அந்த சமயத்துல அஜாமிலன் வந்து உணர்கின்றான். தான் எப்படிப்பட்ட இழிவான செயலில் ஈடுபட்டிருந்தான் என்பதை வந்து உணர்ந்தான். அக்கணமே அவன் என்ன பண்றான், அனைத்தையுமே வந்து குடும்பம் எல்லாத்தையுமே விட்டுட்டு அவன் என்ன பண்றான், எங்க போறான், ஹரித்வாருக்கு செல்கின்றான் இல்லையா. சோ அவன் அந்த ரியலைசேஷன் வர்றதுக்கு முன்னாடி விழுந்து விஷ்ணு தூதர்களுடைய பாதங்கள்ல வணங்கணும்னு நினைக்கிறதுக்குள்ளவே அந்த விஷ்ணு தூதர்கள் வந்து அங்க இருக்கிறது இல்லை. அட்லீஸ்ட் அந்த விஷ்ணு தூதர்கள் வந்ததற்கான நோக்கம் என்ன, செகண்ட் சான்ஸ் அவனுக்கு கொடுத்தாங்க இல்லையா. செகண்ட் சான்ஸ்னு ஒரு புக் இருக்கு இல்லையா, அதை படிச்சீங்கன்னா இதனுடைய இதுதான். ஸோ அந்த 2வது முறை அவனுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஸோ அவர்கள் இடத்துல வந்து மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்ச அவன் வந்து அவர்கள் பாதங்கள்ல விழணும்னு நினைச்ச பொழுதே அந்த விஷ்ணு தூதர்கள் அங்கே மாயமாகி விடுகிறார்கள். அப்படின்னா விஷ்ணு தூதர்கள் வந்து அவனுக்கு உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்காங்க. அத்தனை தவறுகள் செய்து அவனை வந்து மேல் உலகத்திற்கு வந்து அழைத்து செல்ல வரவில்லை. ஆனால் அவன் அழைத்த நாராயண மந்திரம் என்பது மட்டும் அங்கே அவர்களை வரவழைச்சது. ஸோ
அவன் தூய்மை அடைந்த பிறகுதான் மீண்டும் வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து அவனை அழைத்து செல்கிறார்கள். ஸோ இவ்வாறு அந்த யமதர்மராஜன் இடத்துல போன அந்த யமதூதர்கள் கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி அவ்வளவு அநியாயம் பண்ண அவங்களுக்கு, அவ்வளவு பாவங்களை செய்து அவனுக்கு தண்டனை தான் அவனுக்கு கொடுக்கணும். அதை விடுத்து இவங்க எதுக்கு வந்தாங்கன்னாக்கா, அப்போ ஈஸ் அ மகாஜன் இல்லையா, யமதர்மராஜா வந்து ஒன் ஆஃப் த மகாஜனாஸ் இல்லையா, அவர் வந்து விளக்கத்தை கொடுக்கிறார். எஸ், பகவானுடைய நாமத்தை சொன்ன ஒருத்தருக்கு வந்து நீங்கள் எப்பொழுதுமே அதாவது செல்லவே கூடாது. மேலும் விஷ்ணு பக்தர்கள் இடத்துல நீங்க கண்டிப்பா பகவானுடைய பக்தர்கள் இடத்துல நீங்க வந்து எப்பொழுதுமே செல்லக்கூடாது என்ற அந்த கிளாரிபிகேஷன் வந்து ரொம்ப அழகா கொடுப்பார் ஆக்சுவலி. ஸோ இப்ப யாருக்கு வந்து இந்த யவனரால் வர்றது எல்லாமே வந்து இந்த யமதூதர்கள் வர்றது யாருக்கு, இறை நாமத்தை அதாவது இறைவன் என்பதையே அந்த இதவே ஏற்றுக்கொள்ளாமல் பக்தரற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜீவனுக்குமே வந்து யமதூதர்கள் தான் வருவார்கள். ஸோ இங்க புரஞ்சனனை வந்து அழைச்சிட்டு போறாங்க. பலவந்தமாக இழுத்து செல்லப்பட்ட பொழுது கூட அவரது ஒட்டுமொத்த அறியாமையினால் அவரது நண்பரும் நலன் விரும்பியான பரமாத்மாவை பற்றி அவரால் அப்பொழுது நினைக்க முடியவில்லை. கண்டிப்பா இறைவனை மரணிக்கும் பொழுது இறைவனை எண்ணணும்ன்ற அந்த ஒரு உந்துதல் வந்து இறைவனுடைய கருணையால மட்டும்தான் கிடைக்கிறது. ஓகே, அவருடைய கருணை இருந்தா மட்டும்தான் நாம் இறைவனை எண்ண முடியும். நாம் என்னதான் அதாவது பக்தர்களுக்கு அந்த ஆப்ஷன் உண்டு இல்லையா, ஆனா சாதனை எந்த அளவுக்கு பக்குவமோ அதற்கேற்றவாறு நினைவு கூட நமக்கு வரும். சாதனை அவ்வளவு பெருசா நம்ம செய்யல, இன்னட்டென்டிவா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. சோ அதே மாதிரி பகவானும் இன்னட்டென்டிவா தான் நமக்கு ரிப்ளை பண்ணுவார். நாம் எந்த பாவத்தை கொண்டு நாம ஜபங்களை சொல்றோம், இறைவனுக்கு பக்தி பண்றோமோ அதே மாதிரியான இதுதான் பகவானும் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவோம் இல்லையா. நம்மளுடைய சமர்ப்பணம் பகவத்கீதையில படிக்கிறோம் இல்லையா. ஸோ நாம எந்த அளவுக்கு நம்ம வந்து பகவானிடத்துல சமர்ப்பிக்கிறோமோ நம்மளை நாம அந்த அளவுக்கு நமக்கு அவர் வந்து பரிபாலிக்கிறார். ஸோ நம்ம பாவத்தை நாம மேன்மையுற செய்யணும் இல்லையா. போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்மா மாம் சாந்திம் ருச்சதி இல்லையா. லாஸ்ட்ல வரக்கூடிய இந்த ஸ்லோகம். அதாவது 3 விஷயங்களை ஒரு மனிதன் அணிந்திருந்தான் என்றால் அவன் முழு கிருஷ்ண உணர்வு பெற்று மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைய முடியும். அனைத்தும் தன் நன்மைகளையும் அனுபவிப்பவர் யாரு, அந்த மிகச்சிறந்த கடவுளாக கிருஷ்ணரே ஆவார். அவரே எல்லாவற்றிற்கும் தலைவர், அவரே உயிர்கள் அனைவருக்கும் பரம நண்பராக விளங்குகிறார் என்று என்பவையே 3 செய்திகள். 1 இஸ் த சுப்ரீம் என்ஜாயர். நாம சுகிக்கிறோம்னு நினைக்கிறோம் இல்லையா, அது தவறு. பகவான் தான் சுகிக்கிறார் அப்படிங்கறத வந்து அதாவது புரிஞ்சுக்க கொள்ளவர் இல்லையா. அவர் தான் வந்து சுப்ரீம் என்ஜாயர். ஸோ அவருடைய திருப்தி மகிழ்ச்சி இது எல்லாமே வந்து நாம அதை பற்றி தான் நாம் யோசிக்கிறோம். எதை செய்தால் பகவான் திருப்தி உருவார், எதை செய்தால் பகவான் ஆனந்தம் படுவார் அப்படிங்கிறத பத்தி நாம யோசிக்கிறோம். அத்தகைய செயல்களில் நம்மளை நாம ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அப்போ அந்த பகவானுடைய அந்த ஆனந்தம் நாம கூட ஒரு சமயத்துல அந்த நன்மையை வந்து அடைய முடியும். நமக்கு கூட மனசு வந்து நிம்மதியை கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். இறைவனுக்கு நாம் ஆற்றக்கூடிய தொண்டுனால இறைவன் மகிழ்ச்சி அடைவார் என்று நம்ம செய்த பக்தி தொண்டு ரொம்ப பூர்ணமானது என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நாமளும் வந்து ஆனந்தம் கொள்கின்றோம். ஆனா நாம மட்டுமே ஆனந்தம் கொள்ள வேண்டும் என்று செய்யக்கூடிய செயல் என்றைக்குமே பகவானை திருப்திப்படுத்துமான்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ அந்த மாதிரி வந்து எப்பவுமே நாம எண்ண முடியாது. ஸோ இந்த 3 விஷயங்கள் இதுதான். 1 அவர்தான் வந்து அனுபவிப்பாளர் இல்லையா, அவரே எல்லாருக்கும் பரம நண்பன் அப்படின்னா நித்தியமான நண்பன் நமக்கு கடைசி வரைக்குமே இல்லையா. கடைசி வரைக்கும் யாரோன்னு ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, கடைசி வரைக்குமே பகவான் மட்டும்தான் இருப்பார். அதை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ மேலும் என்பவை அதாவது பரம நண்பனாகவும் அவரே உயிர்கள் அனைவருக்கும் பரம நண்பராகவும் மேலும் அவரே எல்லாவற்றுக்கும் தலைவர் இல்லையா. இஸ் த சுப்ரீம் அத்தாரிட்டி ஆல்சோ. 1 சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் அத்தாரிட்டி அண்ட் சுப்ரீம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது மெயின்டெனர், நம்மள எல்லாருமே ரட்சிக்கக்கூடியவர் நண்பராக. ஓகே, இதனை அறியாத ஒருவன் உடற்கருத்தின் கீழ் செயல்படுவான் என்றால் ஜட இயற்கையினால் அளிக்கப்படும் துன்பங்களினால் எப்பொழுதும் துன்புறுவான். கண்டிப்பா நாம எந்த தளத்திலிருந்து அதாவது ஆன்மீக தளத்திலிருந்து பௌதிக தளத்திலிருந்து ஒரு செயலை நாம் ஆற்றுகின்றோமோ அதனுடைய விளைவுகளை மட்டும்தான் நாம அனுபவிப்போம். இப்போ ஒரு செயலை வந்து நாம் ஆன்மீக தளத்திலிருந்து செயல்படும் பொழுது பக்குவத்தோடு செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
அதனுடைய விளைவுகள் நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். இரண்டையும் ஒன்று போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாவம் நமக்கு வரும் இல்லையா? பக்தி தொண்டுனால இந்த பக்குவத்தை நம்மளால அடைய முடியும். அதே பக்தி என்பதே இல்லாம வெறுமனையே இந்த உடல் தளம் அல்லது பௌதிக தளத்திலிருந்து ஆற்றும் பொழுது அதனுடைய நன்மைகள் வந்தால் நான் தான் செய்தேன் என்ற அகங்காரத்தை நாம் ஏற்படுத்தி அநேக பாவ செயல்களுக்கு தூண்டப்படுவோம் இல்லையா? அடுத்து தோல்வியுற்றால் துவண்டு போய் நாம் என்ன பண்ணுவோம்? இந்த பிரபஞ்சமே நமக்கு விரோதியாக நமக்கு தென்படும். யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணலையே, யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ணலையே அப்படிங்கிற அந்த ஆதங்கம் நமக்கு வரும் இல்லையா? ஸோ அதனால உடல் தளம் மற்றும் ஆன்மீக தளம், இந்த 2 தளத்தையும் நம்ம கண்டிப்பா நோக்கணும். மேலும் உண்மையில் பரமபுருஷ பகவான் நம் அனைவரின் அருகிலும் விட்டிருக்கிறார் இல்லையா? தத் தூரே தத் தந்திகே ஈஷ உபநிஷத்துல படிக்கிறோம் இல்லையா? தத் தூரேன்னா ரொம்ப தூரமா வைகுண்டம் கோலோகத்துல இருக்கார் பகவான் இல்லையா? அவர் அங்க. ஆனா அவருடைய விரிவங்கங்களா இங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பரமாத்மா சொரூபம் அவர் நம்முடைய ஹிருதயத்திலேயே இருக்கார், 8 இன்ச்சு சைஸ்ல இல்லையா? ஸோ அதாவது அவர் எப்பவுமே நம்மளை விட்டு நீங்கிறதே கிடையாது. நம்மளை எப்பவுமே நம்ம கூடயே இருந்து நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் சாட்சியாகவும், அதே மாதிரி அங்கீகாரம் கொடுப்பவராகவும், அங்கீகாரம்ன்றதை விட அனுமதி வழங்குபவராகவும் இருக்கிறார் இல்லையா? சோ அதை நாம புரிஞ்சுக்கணும். ஈஸ்வர சர்வபூதானம், அனைத்து உயிர்களும். ஹிருததேஷே அப்படின்னா ஹிருதயத்துல, அர்ஜுனா திஷ்டதி அங்கே இருக்கிறார் அப்படின்றத சொல்றார். ஹிருதயத்துலதான் பகவான் இருக்கார். உயிர் பொருளும் பரமாத்மாவும் ஒரே மரத்தில் அருகருகே தான் இருக்கிறது இல்லையா? சோ பத்ம புராணத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகம் 2nd சாப்டர் பகவத்கீதையில நாம் இதை 3rd ஸ்லோகமும் 2nd ஸ்லோகத்துல வரும். சோ அதுல இந்த உடல் என்னும் மரத்துல பாத்தீங்கன்னாக்கா 2 பறவைகள் இருக்கிறது. அது இந்த ஹிருதயத்துல ஒண்ணு ஜீவாத்மா, ஒண்ணு பரமாத்மா. சோ இந்த மரத்துல வரக்கூடிய பழங்கள் அனைத்தையுமே ருசிக்கிறது யாரு? இந்த ஜீவாத்மா. அப்படின்னா இந்த உடல் கொண்ட இந்த ஜீவன் அவன் ஆற்றக்கூடிய செயல்களுடைய பலன்களை அனுபவிப்பவன் அவனே ஆகின்றான். அவன் எத்தகைய கோணத்தில் அந்த செயல்களை ஆற்றுகின்றானோ அதற்கேற்ற பலன்களை அவன் அனுபவிக்கிறான். அங்கே சாட்சியாக அமைந்திருக்கக்கூடிய பறவை அதற்கான அனுமதியையும் வழங்குகிறது. அந்த பழங்களை அந்த பறவை சாப்பிடுவது கிடையாது. ஓகே. சோ அதனால இந்த இடத்துல நாம தான் செயல்படுறோம்னா நம்மளை செயல்படுத்த வைக்கிறார் பகவான். ஆனா அதை எவ்வாறு செயல்படுத்தணும்ன்ற டிசிஷன் நமக்கு தான் கொடுத்துருக்காரு இல்லையா? சத்துவத்துல செயல்படலாம் ஒரே செயல ரஜோலையும் செயல்படலாம், ஒரே செயல தமசிக்கலையும் செயல்படலாம். இந்த 3 குணங்களுக்கு இடையில நம்ம காம்படிஷனா இருக்கும். ஆனா அதையே 4வது டைமென்ஷனுக்கு நாம போயிட்டோம்னா நம்ம ஆனந்த நிலையில தான் இருப்போம். அங்கே நன்மை தீமை எல்லாம் ஒரு பாவத்தை போன்றதுதான். ஓகே. ஸோ அதனால நம்ம நன்மை வந்தாலும் பெரிதாக அதாவது அகங்காரத்தையோ இல்ல நான் தான் செய்தேன் என்று சொல்லிக்கிறதோ அந்த பாவம்லாம் இருக்காது. அனைத்தும் இறைவனுடைய கருணை இல்லையா? ஸோ நீங்க இதை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க. நிறைய டிவோட்டிஸ் பாடெல்லாம் ரொம்ப அழகா பாடுவாங்க இல்லையா? அவங்களுடைய குரலே இன்னும் கொஞ்சம் கேட்கணும்னு தோணும். அவங்கள நீங்க அப்ரிஷியேட் பண்ணீங்கன்னாக்கா எவ்ரிதிங் இஸ் பிரபுபாதாஸ் மர்சின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா லார்ட்ஸ் மர்சின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா உண்மையிலே அதுதான். அது அவங்க சொல்லும்பொழுது நமக்கு அதை ஏத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் நமக்கு இருக்காது. ஆனா உண்மையிலே அவங்க அந்த சமர்ப்பணத்தை இறைவனுக்கு அவர்கள் வைத்திருப்பார்கள். ஸோ எவ்ரிதிங் பிகாஸ் ஆஃப் த மர்சி தான் இல்லையா? கருணை தான். இங்கே தன்னைத்தானே அவன் இயற்கையின் கடுமையான விதிகளில் தன்னைத்தானே காத்துக்கொள்ள இயலும் என்று நினைக்கிறான். எஸ், நானே என்ன ரட்சித்துக்குவேன்ட்டு. ஆனால் ஒரு காலம் அது இயலாது. உயிர் முழுமுதற் கடவுளை நோக்கி தனது பார்வையை திருப்பி அவரிடம் சரணடைய வேண்டும். இதுதான் சொல்லப்பட்டது. சரணடைந்தால் நமக்குத்தான் நன்மை. அதற்காகத்தான் அவ்வாறு சொல்லப்பட்டிருக்கு. நாம போய் அவர்கிட்ட சரணாகதி அடையணும்னு பகவான் எதையும் விரும்பல. ஆனா அவர் நமக்கு என்ன நல்ல பாதையை கொடுக்கணுமோ அதை இந்த வழி போனாதான் கிடைக்கும்ன்றத கிளியர் கட்டா வேத சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதன் பிறகே அவன் யவனன் அல்லது யமராஜனின் கடும் தாக்குதலிருந்து காப்பாற்றப்படுகிறான். இல்லைன்னா அண்டர் த ஜூரிடிக்ஷன் ஆஃப் யமராஜா தான். இச்லோகத்தில் உள்ள சகாயம் அப்படின்றது நண்பன் என்னும் சொல் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் கடவுள் உயிரின் அருகில் நிலையாக இருக்கின்றார். அவன் ஒரு நாத்திகவாதியா இருந்தாலும் பகவான் அதுக்குள்ளதான் இருக்கார் இல்லையா? மேலும் பரமபுருஷ பகவானும் கூட அங்கே சுஹ்ருதம், அதாவது எப்படின்னா எப்பொழுதும் நலம் விரும்புபவர் என்று அர்த்தம். ஒரு தாயையும் தந்தையை போல பரமபுருஷ பகவான் எப்பொழுதும் தான்
எப்போதும் நான் விரும்புவராகவே இருக்கின்றார். மகன் எத்தனை தவறுகள், நாம் எல்லாரும் நிறைய தவறுகள் செய்யறோம். ஆனா அதிகமா மன்னிக்கிறது யாரு? பகவான் தான். அவர் யாருக்குமே தண்டனை எல்லாம் கொடுக்கறது கிடையாது. நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு நாம அனுபவிக்கிறோம், அவ்வளவுதான். ஓகே, யாரையுமே தண்டிக்கிறது கிடையாது. அன்பு மட்டும்தான் அவர் கொடுப்பார், இல்லையா? மேலும் அவரிடத்தில் நாம செல்லணும்ன்ற அந்த பாதை வந்து அருள்வார், இதெல்லாம் உண்டு. ஆனா அவர் வந்து யாருக்குமே தண்டனை என்பது கொடுக்க மாட்டார் அவர் வந்து. சோ நாம தான் தண்டிக்கிறோம்னு நினைச்சிட்டு என்னவோ பண்றோம். ஆனா பகவான் யாரையுமே தண்டிக்கிறது கிடையாது. அப்படின்னா நாம இந்த பிரபஞ்சத்துல சங்கடமான சூழல்ல நான் வந்து நம்ம இருக்கிறதுக்கான காரணம் நம்முடைய கர்ம பலன்கள். ஓகே, அதுபோல் நாம் எத்தனை தவறுகள் செய்த போதிலும் முழுமுதற் கடவுளுக்கு எதிரான விருப்பமுடைய, அதாவது ஆசுரங்கா இருந்தா கூட நாம் அவரை சரண் புகுந்தால், ஒரு க்ஷணம் அவருடைய பாதங்களில் நாம் சரணாகதி அடைந்தால், பகவான் ஜட இயற்கை நமக்கு அளிக்கப்பட்ட அனைத்து துன்பங்களிலிருந்தும் உடனே நம்மளை விடுவித்து விடுவார். கண்டிப்பா. ஆனா அதுக்கான ஸ்ரத்தை நம்ம செய்யணும். இது பகவத்கீதையிலுமே உறுதி செய்யப்பட்டிருக்கு. மாம் ஏவ ஏ பிரபத்தியந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. அதாவது நாம் எப்படி எந்த அளவுக்கு நாம வந்து அவரிடத்துல சரணாகதி அடைகிறோம், இல்லையா? மாம் ஏவ ஏ பிரபத்தியந்தே, சரணாகதி என்பது இது அவருடைய திருவடிகளை நம்மள நாம சமர்ப்பிக்கிறது. அதற்கேற்றவாறுதான் நமக்கு வந்து அருள் பாலிப்பார். தீவினை வயத்தால் புலனுகர்ச்சியின் மீது நமக்கு இருக்கும் தொடர்பினாலும் 100% இந்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாமே நினைச்சுட்டு இருப்போம், பகவானுடைய திருவடிகள்ல வந்து நம்ம சரணாகதி அடையணும் எல்லாம் நினைச்சிருப்போம். ஆனா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அதாவது தீவினை என்பது என்னன்னா, நம்மள நாம இழக்கக்கூடிய நிலைதான் தீவினை, இல்லையா? சோ நாம மேன்மையாக போக வேண்டியது மேல் உலகம் மற்றும் வந்து வைகுண்டம் உலகம். அதை விடுத்து நம்ம கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு தள்ளப்படுவது என்பது அது நம்ம இந்த தீவினை வயம் என்பது சொல்லப்படுகிறது. அப்படி போனா பற்றுதலினாலும் அதன் மீது நாம் ஈர்க்கப்பட்டு நாம் என்ன செய்வோம்? நாம் நம்ம சிறந்த நண்பராக இருக்கும் இந்த முழுமுதற் கடவுளையே நாம மறந்தே போயிடுவோம். நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதே, இல்லையா? இந்த ஸ்லோகம் நாளைக்கு சொல்றேன், ஏன்னா it will take time. ஓகே, 26 பார்ப்போம். வாஞ்சகல்பதாருபியச்ச கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम राम